என்னுடன் பயின்ற ஆக்ட் அப்ரெண்டிஸ் மாணவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் நேற்று ஒரு பஜார் போயிருந்தேன், குழந்தைக்கு டெஸ்ட்லாம் போயிருந்தேன். அப்போதைக்கு ஒரு ஹிந்திக்காரனை கேட்டேன், நீங்கள் மட்டும் எப்படி வரீங்க, நீங்கள் மட்டும் எப்படிங்க வரீங்க, நாங்கள் வந்து உங்கள் ஊருக்குள்ள வரவே முடியல, ஊருக்கு வியாபாரம் பண்ண முடியல அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்களாம் வந்து எஜுகேட்டட், தமிழை வந்து அறிவாளியே கிடையாதுன்னு சொன்னாங்க. தமிழை அறிவாளியே கிடையாது. வானுயரம் உங்களுக்கு தெரியும், வானுயரம் கோபுரம் கொண்ட கோயில் வந்து இங்கதான் இருக்கு. அறிவியலை கண்ட பூமி அப்படின்னா தமிழகம் தான், அது எல்லாத்துக்கும் தெரியும். உங்களுக்கு இவ்வளோ ஏன் உலகத்தையே ஆண்டவன் தமிழன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா எங்களுக்கு அறிவில்லைன்னு சொல்லி தமிழர்களுக்கு வேலை கொடுக்க மறுத்து இந்த அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, மாநில அரசாங்கமும் சரி எங்களுக்கு ஒத்துழைப்பு தரல. பேங்க், அஞ்சல் துறை, சொல்ல போனா பிரைவேட்ல போய் நாங்க அப்ரெண்டிஸ் பண்ணி, ரயில்வேல அப்ரெண்டிஸ் பண்ணிட்டு பிரைவேட்ல கூட பண்ண முடியல. ஏன்னா எப்படி இருந்தாலும் நீ வேலைக்கு போயிடுவேன், ரயில்வேல வேலைக்கு போட்டுருவாங்க, சீனியர் லிஸ்ட்ல வந்து போட்டுருவாங்க. அப்ப நீங்க வந்து நான் உனக்கு வேலை கற்றுக் கொடுத்து வேஸ்டா உனக்கு சம்பளம் கொடுத்து நீ ஓடிடுவ, அப்புறம் திருமண வரத்துல கூப்பிடணும் அப்படின்றாங்க. நம்மளோட ஃப்ரெண்டு கூட ஒருத்தர் இருக்காப்புல, இங்கதான் இருக்காப்புல, நான் யாரும் சொல்ல விரும்பல, 12,000 மாசம் சம்பளம் வாங்குறாப்புல. அவன் பெர்மனன்ட் கிடையாது, பிரைவேட்ல வேலை பார்க்குறாப்புல. எப்படா வேலை கிடைக்கும், எப்படா வேலை கிடைக்கும், என்னைக்குடா போராட்டம், சொல்லுங்கடா, நானும் வரேன்னு இப்போ தொடர்ந்து 5 நாளா வந்துகிட்டு இருக்காப்புல. அவருக்கு நன்றி தெரிஞ்சுக்கிறேன். என்னைக்கா இருந்தாலும் இந்த போராட்டம் வெல்லணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். 2017 வரைக்கும் எல்லாத்துக்கும் வேலை போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் பேப்பர்ல வந்துருச்சு, ஆர்டர்ல வந்துருச்சு. ஆனா அதை கேட்க யாருமே இல்லை. பொதுமக்களாகி நீங்களும் கேட்க வரல. சரி, நாங்களாவது கேட்டுக்கிட்டு இருக்கோம். நிர்வாகம் ஏனா தம்பிகளை வந்து கட்டிக்கிட்டு இருக்கீங்க, 5 நாளாச்சு, உங்க வீட்டுல வந்து உங்களுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கூட கேட்கறதுக்கு கூட அவங்க வரல. அப்ப எந்த நிலைமையில தமிழர்கள் வந்துட்டு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோன்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து எங்களுக்காக நின்று போராடிட்டு இருக்கோம், நாளைக்கு உங்க பிள்ளைங்களோ இல்ல உங்களுடைய பேர பிள்ளைங்களோ இதே வந்து போராடிட்டு இருக்கோம். நாங்க தான் வந்து ஆதரவு தருவோம், வேற யாரும் வர மாட்டாங்க. இந்திக்காரன் வந்து நிக்க மாட்டான். இந்திக்காரன் வந்து திணிச்சு எதுக்காக இந்திக்காரன் திணிக்கிறாங்க தெரியுமா? நாளைக்கு இந்திக்காரன் பெரிய லெவல்ல வந்துடும். உள்ள 1 லட்சம் இன்னைக்கு, நாளைக்கு 2 லட்சம், அடுத்த வருஷம் 10 லட்சம், அப்புறம் தமிழர்களை விட அதிகமா அவன் தான் இருப்பான். அப்புறம் என்ன பண்ணுவான்? எனக்கு ஒரு தொகுதி கொடுமா, எனக்கு ஒரு சட்டமன்றம் கொடுமா, அப்புறம் எனக்கு ஒரு எம்பி கொடுமா, அப்படியே போய் நானும் முதலமைச்சர் போஸ்டிங்கில் நிற்பேன் அப்படிமா. இதான் நடக்கும். இது கண்டிப்பா நடந்தே தீரும். ஏன்னா வந்து நீங்க வந்து எப்போ தூங்கிக்கிட்டே இருக்கீங்களோ, நாங்க வந்து எப்படி சொல்றது, குடிச்சு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்காக நான் வேலை கேட்கல. அப்ரெண்டிஸ்க்காக ஒரு எக்ஸாம் வச்சீங்க, அதுல நாங்க படிச்சு பாஸ் பண்ணி தான் நாங்க உள்ள வந்தோம்னு உங்களுக்கு தெரியும். ஆனா இப்போ வந்து படிச்ச மெரிட் மட்டும் தான் எடுக்கிறீங்க. அப்போ வந்து எக்ஸாம் வச்சீங்க, இப்ப எக்ஸாம் வைக்கல. அப்படியே நீங்க பாருங்க, யார் நல்லா 10th படிச்சிருக்கா, யார் நல்லா ஐடில படிச்சிருக்கா, 80% இருக்கா, 90% இருக்கான்னு தான் எடுக்கிறீங்க. அப்படி பார்த்து எடுக்கிற நீங்க எங்களுக்கு வேலை தரதுக்கு யோசிக்கிறீங்க. நாங்க படிச்சவங்க தானே, நாங்க 80% வாங்கிட்டோம்ல. அப்போ இந்திக்காரனுக்கு என்ன பர்சன்டேஜ் இருக்கு அதை சொல்லுங்க. நாங்க 5 நாளா கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு தமிழ் படிக்க தெரியாது, ஆனா தமிழ்ல 25 மார்க் வாங்கிடுவான். இங்கிலீஷ் படிக்க தெரியாது, இங்கிலீஷ் 100க்கு 100 வாங்கிடுவான். ஹிந்தி தெரியாது, ஒரு மராட்டியனுக்கு ஹிந்தி தெரியாதுங்க, ஒரு ஒரிசாக்காரனுக்கு ஹிந்தி தெரியாதுங்க. ஒரிசால எனக்கு 10 ஃப்ரெண்ட் இருக்கான், இதே தெரிஞ்சுதான் வேலை செஞ்சுட்டு இருக்கான், அவனுக்கு ஹிந்தி தெரியாதுங்க. அவன் ஒரிசா மட்டும் தான் பேசுவான், தமிழ் கத்துக்கிட்டான் நல்லா. ஒரிசா மற்றும் தமிழ் அவனுடைய லாங்குவேஜ். எப்படி நமக்கு தமிழ் மற்றும் இங்கிலீஷ், அவன் ஒரிசா மற்றும் தமிழ்ங்கிறான். ஆனா அவன் வந்து ஹிந்தியை வந்து தாய்மொழியா கொண்டு உள்ளவன். பாத்துக்குங்க. தமிழா விழித்துக்கொள். எனக்கு பேச வந்துட்டு வரலாட்டியும் எனக்காக நான் போராடிட்டு இருக்கேன், என்னுடைய ஃபேமிலிக்காக நான் போராடிட்டு இருக்கேன், என்னுடைய நண்பர்களுக்காக நான் போராடிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து போராடுங்க. என்னைக்கா இருந்தாலும் மக்கள் போராட்டமா இது மாறும், மாணவர்கள் போராட்டமா மாறும், தமிழர்களின் போராட்டமா மாறும். மாறுற வரைக்கும் எங்களுக்கு வெற்றி கிடைக்காதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக ஒரு நாள்
வென்றே தீர்வோம். தமிழக பாதுகாப்பு மக்கள் சங்கம்.